சொல்லால் ஆண்டுடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இந்த கால வேளையிலும் கூட ஆண்டுடைய வார்த்தையை நாம் பார்ப்போமாக. எரேமியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரைக்கும் சொல்கிற வார்த்தையை கவனிக்கும்போது, இதை உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்? தேசம் அழிந்து ஒருவனும் கடந்து போகாதபடிக்கு அது பாழாக்கப்படுகிற முகாந்தரம் என்னவென்று கர்த்தருடைய வாய் தன்னுடனே சொல்கிறதை கேட்டு அறிவிக்கத்தக்கவன் யார்? தேவ பிள்ளைகளே, ஜனங்கள் அவர்கள் ஆண்டவர் பக்கமாக திரும்பாமல் தேசம் எந்த வழியாய் போய் கொண்டிருக்கிறதோ அந்த வழியாக போக ஜனங்களாக காணப்படுகிறார்கள். தேசம் அழிகிறது. தேசம் அழிந்து அதில் ஸ்தோத்திரம் யாரும் நடவாதபடிக்கு, அதில் போகாதபடிக்கு அப்படிப்பட்ட ஒரு பாழாக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்குது. அதை ஸ்தோத்திரம் கண்டும் காணாமலும் போகிற ஜனங்களாக இராதபடிக்கு ஆண்டவருடைய காரியம் என்ன, முகாந்தரம் என்ன, இதை காரணம் என்ன சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து ஆமேன் கேட்டு மற்றவங்களுக்கு சொல்லத்தக்க அளவில், அறிவிக்கத்தக்க அளவில் ஆட்களை கர்த்தர் என்ன தேடுகிறார். இன்றைக்கும் அப்படி தான் இருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய சோத்திரம் காரியமாக ஆமேன் போக ஜனங்கள் குறைவாக காணப்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வம் அப்படி இராதபடிக்கு ஆமேன் சோத்திரம் 13-14 வசனங்கள் ஆண்டவர் விட்டு, ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை விட்டு, அவருடைய சொல்லை கேளாமல் அதன்படி நடவாமல் தங் இருதயத்தை கடினப்படுத்தி பாகால்களை பின்பற்றுகிற தேவ ஜனங்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். கரங்களை உயர்த்துறாமேன்னு சொல்லுவோமா? உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்? தேசம் அழிகிறது. இன்னைக்கு பல விதத்தில் பாவங்களால் ஸ்தோத்திரம் தேசம் அழிந்து கொண்டிருக்கிறது. பாவ பிடியில் ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அது கர்த்தருடைய வாயாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். அதை ஸ்தோத்திரம் மற்றவங்களுக்கு சொல்லத்தக்க அளவிலே நாம் ஸ்தோத்திரம் தேவ பிள்ளை அறிவிக்கத்தக்க அளவிலே அந்த தேவனுடைய பாத்திரமாக நாம் காணப்பட வேண்டும். ஆமேன். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதை நாம் நம்முடைய கையில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? சர்வவல்லமையுள்ள தேவனே, பரலோக பிதாவே, இந்த கால வேளையிலும் ஆண்டவருடைய திருவாக்கை நாங்கள் கேட்டறிந்தோமே அப்பா. உங்கள் கிருபை இறங்கட்டும் ஏசப்பா. உங்கள் கிருபை இறங்கட்டும். பரிசுத்தாவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கரம் இறங்கி வருவதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே மக்களை பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கனப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென். பிரைஸ் தி லார்ட். ஆண்டவர் நல்லவர்.